அஞ்சலடா அவன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் நம்ம இன்ஸ்டாகிராம் வச்சு ஃபாலோ பண்ணாட்டி மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. ஆமாம், நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போய் ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோ பார்க்க போனால் மியூசியம் இருக்கிற ஒரு சாங் வரும். அந்த சாங்கோட பிஜிஎம் தான் பார்க்க போகிறோம். சரி, அப்புறம் என்ன பார்க்குறதுனா இப்போ கோடியில் ஒரு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஹெச்டி பிரிண்ட் விட்டுருக்காங்க. நீங்கள் பார்க்காதவங்க நான் ஹெச்டி பிரிண்ட் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன், போய் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். சரி, வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலில் வியூஸ் பார்க்குறீங்க, நான் நீங்கள் வந்து சேர்க்கப்பட்ட ப்ரீசெட்டு பீட் மார்க்கு ப்ரீசெட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு போயிடுறீங்க. தயவுசெய்து வீடியோவை ஒரு நிமிஷம்னாச்சும் பாருங்கள், அப்போ தான் நமக்கு வாட்ச் அவர் சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே டிஸ்பிளேல பீட் மார்க் ப்ரீசெட்டும் சேக் மார்க் ப்ரீசெட் வந்துருப்பார். ரெண்டு டவுன்லோட் பண்ணாதாங்க போய் அந்த கிளிக் பண்ணிங்கன்னா போதும். அலைட் மோஷன் வந்து இம்போர்ட் ஆயிரும். நீங்கள் அலைட் மோஷன் ஓல்டு வெர்ஷன் வச்சுருந்தீங்கன்னா கீழே டிஸ்பிளேல லிங்க் தரேன், நியூ வெர்ஷனோட லிங்க் இருக்குது, நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் பீட் மார்க் ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வாரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பீட் மார்க் இருப்பாருங்க, அந்த ஃபஸ்ட்டு பீட் மார்க்கில் வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுங்க. அதுக்கு இந்த ஏரோ மார்க் ஒரு டைம் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், வந்து உட்காந்துடும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா கீழே ப்ளஸ் ஐக்கன் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இமேஜ் அண்ட் வீடியோ என்கிட்ட இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிட்டு விவால் கொடுத்துருங்க. விவால் கொடுத்துட்டு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா 5வது ஆப்ஷன் ஃபில் ஸ்க்ரீன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்மும் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா 3rd ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஃபோட்டோ கொஞ்சம் ஜூம் பண்ணி வச்சுருங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஃபோட்டோ கொஞ்சம் கரெக்டாக அலைன் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு இந்த ப்ளே பட்டன் அதில் ஏற மார்க் இருப்பாங்க, அதை ஒரு டைம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பீட் மார்க் போயிடும். அதோட இந்த கட் ஆப்ஷன் 3rd கட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி தான் அடுத்த போட்டோம். அடுத்த போட்டோம் அதே மாதிரி ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இமேஜ் அண்ட் வீடியோ போடுங்க. இமேஜ் அண்ட் வீடியோ போயிட்டு விவால் கொடுத்துருங்க. விவால் கொடுத்துட்டு உங்கள் ஃபோட்டோ செலக்ட் பண்ணுங்க. ஃபோட்டோ செலக்ட் பண்ணி ப்ளஸ் ஐக்கன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மேலே 3 டாட் இருப்பாங்க, 3 டாட்டை கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதே மாதிரி தான் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் போயிருங்க. ட்ரான்ஸ்ஃபார்ம் போய்ட்டு ஃபோட்டோ வந்து ஜூம் பண்ணி வச்சுங்க. வச்சுக்கிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஃபோட்டோ வரான்னு வச்சுங்க. அடுத்து பேக் வந்துட்டு அந்த ப்ளே பட்டன் முதல்ல ஒரு ஏரோ மார்க் பண்ணுங்கள், அதை ஒரு டைம் கிளிக் பண்ணிட்டு ஃபோட்டோ இதோட கட் பண்ணுங்க. அப்படி பீட் மார்க் வந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோ இழுத்து வச்சுங்க. இது மாதிரி வச்சுட்டு மறுபடியும் ஒரு டைம் அதை ஏரோ மார்க் கிளிக் பண்ணிவிட்டு ஃபோட்டோ கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எல்லா ஃபோட்டோவும் ஆட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் எல்லா ஃபோட்டோவும் ஆட் பண்ணிடுங்க. கரெக்டாக அந்த பீட் மார்க்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கீழே டிஸ்பிளேல சேக் ஃபைட்னு ஒரு பீட் மார்க் தந்துருப்பேன். அந்த சேக் ஃபைட்னு அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அது அலைன்மெண்ட்டில் இம்போர்ட் ஆகிரும். நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. டவுன்லோட் பண்ணிட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டால் இன்டர்ஃபேஸ் ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். இன்டர்ஃபேஸ் ஓப்பன் இப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த டாக்ஸ் இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கீழே எஃபெக்ட்ஸ்னு இருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிட்டு சைடில் 3 டாட் இருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காஃபி எஃபெக்ட்ஸ்னு இருப்பாங்க, அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்து அந்த பீட் மார்க் ப்ரீசெட் கேட்டுருங்க. போயிட்டு அந்த வேர்ட்ஸ் இருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை டெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு இந்த எஃபெக்ட்ஸ் போயிருங்க. எஃபெக்ட்ஸ் போய்ட்டு 3 டாட் கிளிக் பண்ணி ஃபாஸ்ட் எஃபெக்ட் கொடுத்துருங்க. ஸோ அதே மாதிரி வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து எல்லா ஃபோட்டோவும் ஒரே எஃபெக்ட் தான். பேக் வந்துடுங்க. பேக் வந்து சேக் எஃபெக்ட் பண்ணுங்கள். போய்ட்டு அந்த ஃபோட்டோ இருப்பாங்க, ஃபோட்டோவை கிளிக் பண்ணுங்கள். ஃபோட்டோவை கிளிக் பண்ணிட்டு அதே எஃபெக்ட்ஸ் போய்ட்டு 3 டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு அதே காஃபி எஃபெக்ட்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்து பீட் மார்க் போயிருங்க.
போய்ட்டு எல்லா ஃபோட்டோக்கும் இந்த ஒரே எஃபெக்ட் நீங்கள் ஆட் பண்ணால் போதும். சிம்பிள் தான். அதே எஃபெக்ட்ஸ் போய்ட்டு 3 டாட் கிளிக் பண்ணி ஃபாஸ்ட் எஃபெக்ட் கொடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா ஃபோட்டோ கொடுத்துருங்க. சிம்பிள் தாங்க வீடியோ. எல்லா ஃபோட்டோவும் இதே போயிட்டான். எல்லா ஃபோட்டோ ஆட் பண்ணிட்டு நீங்கள் இதே மாதிரி ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் வீடியோ முடிச்சு. எப்படி மேலே இம்போர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ பக்கத்தில் ஒரு ஏரோ மார்க் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோட குவாலிட்டி இருக்கும். உங்கள் செல்லுக்கு தகுந்த மாதிரி இம்போர்ட் பண்ணிக்கோங்க. செல்லுக்கு இப்போ 4 GB ஒரு அதுக்குள்ளே ஒரு ஏற்ற குவாலிட்டி இருக்கும். அதை நீங்கள் கொடுத்துங்க. எனக்கு என்ன தெரியுது இப்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் ரேட் இருக்குது. அதை நீங்கள் ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா இந்த மீடியத்தில் கொடுத்துங்க. அடுத்து குவாலிட்டி கேட்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க. அடுத்து எக்ஸ்போர்ட்டிங் கொடுத்து இருக்கிற ஆப்ஷன் இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகும். எக்ஸ்போர்ட் ஆகி முடிச்ச பின்னாடி கீழே சேவ்னு வரும். சேவ்னு கிளிக் பண்ணிடுங்க. இல்லாட்டி உங்கள் கேலரிக்கு வராது. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய்.